சுவையான சின்ன வெங்காய பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, உளுந்து, வத்தல், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு ஸ்பூன் காயப்பொடி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். ஒரு பொடிசாக கட் பண்ண ஒரு தக்காளி, அரைச்ச 2 தக்காளி அதையும் இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா குழம்பு கொச்சதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சுவையான பூண்டு சின்ன வெங்காய குழம்பு ரெடி ஆகிட்டு. இது சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல அருமையாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.